டேய் செல்லம், பீச்சுக்கு வந்தாச்சுடா. தண்ணி வேணும்னு கேட்டல, போய் குடி. சாமி இறங்குடா. ஆ வாவ், சூப்பரா இருக்கு. ஐயா வாய மூடு. டேய் அதுல கூட்டி போறியா? எதுலடா? அதுல போட்ல. உங்க ஐயாவா போட்டை கட்டி வச்சிருக்காரு. செவனேன்னு இரு. ஏய் போலாம்டா. ஏய் இருடி கடல் இழுத்துட்டு போயிராம நானும் வரேன். பாத்து வாடா. முதல்ல ஏதோ கிராஸ் ஆன மாதிரி இருக்கு. பயப்படாத, அது என் காலுதான். ஒரு ஜம்ப போடுவோம். எப்பாடி எத்தனை வீடு ஏறி குச்சிருக்கோம். திங்காதன்னா கேக்கியா? போட்டை கவுத்திராத. காத்து வாங்கிட்டு இருக்கியா? இதான் சரியான சந்தர்ப்பம். தள்ளி விட்டு சோழிய முடிச்சிட வேண்டிதான். வச்சாடா ஆப்பு. காப்பாத்துக்கடா.